காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுப்பதற்கு மன்னாருக்கு பதிலாக வேறு இடத்தை அரசாங்கம் தெரிவு செய்ய வேண்டும் என இலங்கையின் சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. கொழும்பில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் கூட்டாக இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளன. දැන් මන්නාරම ව්‍යාපෘතියට විකල්පයක් තියෙනවද කියලා කවුරුත් බැලුවේ නැහැ. අපේ ඒ උතුරු වෙරළබඩ ප්‍රදේශයේ සම්පත් සෙනවිරත් මහතා කියපුසේ තියෙනවා නොඑක් ස්ථාන පුලන් බලයට ඉතාමත්ම සුදුසු තැන්. ඒවා ගැන සැලකුවේ නැහැ. ඉතින් ඒවත් සලකා බලන්න ඕනේ. ඒක මම තව විදිහකට කිව්වා නම් අපි සිංහරාජ කපන්න හේතුව මොකක්ද? තුනි ලෑලි පෙට්ටි හදන්න තේ අපනයනය කරන්න. මොකක්ද ඒකට තියෙන විකල්පය? පේපර් සැක් එක. දැන් අපි යවන්නේ පේපර් සැක් එකේ නේ. ඉතින් ඒ කල්පනාව තිබුණේ නැහැ. විකල්පයක් ගැන කල්පනා කරේ නැහැ. අපි ඒ කාලේ විකල්පයක් ගැන කල්පනා නොකරපු නිසා වනාන්තර කපන්න තීරණය කරා. දැනුත් මේ ව්‍යාපෘතියේ විකල්ප තියෙනවා. ඒ රජයේ ඒ විකල්ප හෙව්වේ නැත්නම් ඒ ගැන කල්පනා කරේ නැත්නම් සැලකුවේ නැත්නම් මේ විශාල පාරිසරික හානිය සිදුවෙන්න තීරණය කරලා තියෙනවා. ඉතින් ඕක අපිට වළක්වා ගන්න හැකි වෙන්නේ ජනතාව මේ ගැන කල්පනා කරලා අපේ පරිසරය අපිට පමණක් නෙවෙයි අපේ දරුවන්ට වැදගත් කියන දේ පිළිගැනීම. சூழல் நீதிக்கான நிலையம், வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சமூகம், சூழல் பாதுகாப்பு மன்றம் உட்பட்ட அமைப்புகள் காற்றாலை மின் உற்பத்தி நிலைய திட்டத்திற்காக மன்னார் தீவிற்கு பதிலாக வேறு இடத்தை ஆராய வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். முன்னைய அறிக்கையில் காற்றாலை மின் திட்டத்தை அமைப்பதற்கு மன்னாரே மிகவும் பொருத்தமற்ற இடம் என்பது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மீன்பிடி தொழிலை முதன்மை வாழ்வாதாரமாக கொண்ட சுமார் 70,000 பேரின் வசிப்பிடமாகவும் இத்தீவு காணப்படுகிறது. மன்னார் தீவு மத்திய ஆசிய பகுதியில் உள்ள இடம்பெயர் பறவைகளுக்கான பறக்கும் பாதையின் முக்கியமான மையமாக உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது 8 முக்கிய உலகளாவிய பறக்கும் பாதைகளில் ஒன்றாகும். இப்பாதையினூடாக ஆண்டுதோறும் சுமார் 15 மில்லியன் புலம்பெயர் பறவைகள் சென்று வருகின்றன. இத்தீவின் தனித்துவமான அமைவிடம் 150க்கும் மேற்பட்ட புலம்பெயர் இனங்கள் கடந்து செல்வதை ஆதரிக்கின்றது. இது உலகின் மிக முக்கியமான பறவை வாழ்விடங்களில் ஒன்றாகும். இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டு புலம்பெயர் உயிரினங்களை பாதுகாப்பதற்கான உடன்படிக்கையில் இலங்கை கையெழுத்திட்டுள்ளது. இந்த காரணங்களினால் மன்னார் தீவானது சுற்றுச்சூழல் கோர் உணர்வுடைய பிரதேசமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த தீவில் 220 மீட்டர் உயரத்தை எட்டும் 52 காற்றாலை விசையாழிகளின் கட்டுமானம் இந்த வரையறுக்கப்பட்ட பகுதியின் வளர்ச்சிக்கு தடையாக அமைவதுடன் ஒட்டுமொத்த மன்னார் தீவின் சுற்றுச்சூழல் அமைப்புக்கும் அச்சுறுத்தலாக அமையும் என இலங்கையின் சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன.